ஹாய் ஹலோ வணக்கம். ஈவினிங் நேரத்தில் 2 எக்கு எடுத்து உடச்சி லைட்டாக சால்ட்டு போட்டு கலக்கி அதை அப்படியே தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக ஆயில் ஊற்றி அது வெந்துக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப அவசரமாக அதை திருப்பி போட ட்ரை பண்ணும்போது அப்படியே 1-2மா பிச்சுக்கிட்டு போய் அதை அப்படியே சுட சுட மறுபடியும் எடுத்து தட்டில் வச்சு அது அப்படியே சூடாக சாப்பிட்றது யார் யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்கள். தேங்க்யூ.